Hi friends, welcome sanjeevi techs. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல ரவுண்ட் neck t-shirtல சிங்கர் ஒர்க் என்னன்னு பார்க்கலாம். ரவுண்ட் neck t-shirtல சைடுல இந்த மாதிரி ஓவர்லாக்ல இந்த மாதிரி ஓபன் பண்ணிருந்தாங்கன்னா அந்த இடத்துல சாதா ஸ்லிட் அடிக்கணும். அது ஒரு வேலை. நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த த்ரெட் எல்லாம் வேற கலர்ல போட்டுருக்கேன். ரெண்டாவது நெக்ல வந்து நெக்கோட பின்பகுதியில் அந்த ரிப் வச்சுருக்காங்க இல்லையா, அங்கே வந்து ஒரு டேப் தந்திருப்பாங்க. அந்த டேப்பை யூஸ் பண்ணி லேபிள் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம கிளாஸில் பார்க்க போகிறோம். சிங்கர் ஒர்க்கு வீட்டுக்கு கொண்டு வந்து என்னென்ன மாதிரிலாம் தர்றாங்க அதை பற்றின வீடியோஸ் தான் நம்ம சேனலில் பார்த்துட்ருக்குறோம். அதே மாதிரி இந்த ஒர்க்கும் வீட்டில் ஸ்டிச்சிங் பண்ணுற லேடிஸ்க்காக கொண்டு வந்து கொடுக்குற ஒரு சின்ன ஒர்க்கு தான். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பழைய மிஷினில் கூட நீங்கள் இந்த ஒர்க் பண்ணலாம். ஸோ வாங்க எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சைடில் இந்த ஓப்பன் பண்ணி வி ஷேப்பில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க இல்லையா, அங்கேருந்து ஒரு 3 இன்ச்சுக்கு மேலே தள்ளி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஓவர்லாக் தையல் ரெண்டையும் ஒன்று நேராக எச்கம் இல்லாமல் நேராக வச்சுட்டு இந்த வி ஷேப்லேருந்து 1 இன்ச் அளவு கீழே உள்ளே தள்ளி 1 இன்ச் அளவு கீழே இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் தையல் போட்டுக்கோங்க. இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடிக்கிற மாதிரி இருக்கும். சுடிதார்லாம் தைக்கும் போது இந்த மாதிரி ஸ்லிட் அடிச்சிருப்பாங்க, அதே மெத்தடு தான் இதுலேயும். ஸோ நம்ம அதே அளவு மடித்து ஒரே மாதிரி இடம் வர்ற மாதிரி, அதாவது 3 பக்கமும் தையல் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இந்த ஓவர்லாக் மேலேயே இந்த துணி 2 பக்கம் மடித்து அடிச்சிங்கனாவே போதும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒர்க் தான் அது. அவ்வளோதான். இது சாதா ஸ்லிட்டு. இதே வந்து நான் டேப் ஸ்லிட்டு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது சைடு நம்ம போடலாம். சேம் அதே மாதிரி வி ஷேப்லேருந்து 3 இன்ச் மேலே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேராக வச்சு பீஸை வந்து நேராக இருக்கிற மாதிரி, மேல் கீழே இல்லாமல் நேராக வைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து அடிப்பகுதியில் போட்டேன். இப்போ நான் மேல் பகுதி துணி வர்ற மாதிரி போடுறேன், அதாவது கீழே மடித்து தைக்கிற மாதிரி. இந்த மாதிரி மடித்து தைக்கும்போது ஓவர்லாக் விட்டு கீழே இறங்காமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஓவர்லாக்கை விட்டு கீழே இறங்குதாங்கிறது நீங்கள் கை வச்சு அந்த மாதிரி தடவும் போதே ஓவர்லாக் கீழே இறங்குதாங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியாது. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தான். ஸோ இந்த மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஈஸியாக இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். பீஸ் மேல் பகுதியில் வச்சாலும் சரி, கீழ்ப்பகுதியில் வச்சாலும் சரி, நீங்கள் ஓவர்லாக்கை விட்டு கீழே இறங்காமல் இந்த மாதிரி வி ஷேப்பில் ஒரே அகலத்தில் போட்டிங்கனாவே போதும். இப்போ 2 சைடும் போட்டாச்சு. இது சாதா ஸ்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ரவுண்ட் நெக் ரிப்பு வச்சு தந்திருக்காங்க. அதில் எப்படி லேபிள் வைக்கிறதுங்கிறது பார்க்கலாம். பீஸை வந்து திருப்பிக்கலாம். இந்த மாதிரி திருப்பிக்கணும். இது முன்பகுதி, இதான் பின்பகுதியில் சென்டரில் நம்ம லேபிள் வைக்கணும் டேப் வச்சு. இதுக்கு வந்து ப்ரெஷர் ஃபுட் வந்து காம்பன்சேட்டிங் ப்ரெஷர் ஃபுட் லெஃப்ட் யூஸ் பண்ணணும். போன வீடியோவில் எந்தெந்த மாதிரி ப்ரெஷர் ஃபுட்டு எப்படிலாம் யூஸ் பண்ணலான்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பார்க்காதவங்க அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பீஸ் தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஷோல்டர் அட்டம்னு சொல்லுவாங்க, 2 பகுதி ஷோல்டரை பிடிச்சி மடித்து நம்ம சென்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல தான் லேபிள் வைக்க போகிறோம். ஸோ இப்போ ஷோல்டரோட லெஃப்ட் சைடுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த ஓவர்லாக் மட்டும்தான், அந்த ஓவர்லாக் அந்த இடத்துல மட்டும் அந்த டேப்பை லைட்டாக மடித்து அந்த ஓவர்லாக் மேலேயே எட்ஜில் தையல் போடுறேன். லெஃப்ட் சைடு எட்ஜு கைடு தான் நான் போட்டிருக்கிறேன். ஸோ அதனால் இந்த கைடை யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஓவர்லாக்
தையலை விட்டு மேலேயோ ரொம்ப கீழேயோ இறங்காமல் கரெக்டாக அந்த ஓவர்லாக் ஸ்டிச் மேலேயே தான் உங்களோட தையல் இருக்கணும். ஸோ நீங்கள் டேப்பை நேராக வச்சு கரெக்டாக போடணும். இப்போ ரைட் சைடு ஷோல்டர் வந்தோடனே நீங்கள் டேப்பை கட் பண்ணி மடித்து அந்த இடத்துல தைச்சிக்கலாம். மடிக்காமல் தைச்சிங்க அப்படியே விட்டிங்கன்னா பிரிஞ்சு வந்துடும் டேப். அதுக்காக அந்த இடத்துல மடிக்கணும். 2 பக்கமே மடித்து தான் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து போட்டிருக்கிறோம். இப்போ திருப்பி அதே மாதிரி தான் தையல் போட போகிறோம். ஸோ நம்ம மடிச்சிருக்கோம் இல்லையா, அது நல்லா வெளியில் தெரியாமல் நல்லா உள்ளே தள்ளி ஸ்ட்ரெயிட்டாக சைடில் ஒரு தையல் போட்டு இப்போ இந்த சைடு கழுத்தில் எந்த பக்கமும் சுருக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அடியில் கழுத்து பீஸ் இந்த ப்ரெஷர் ஃபுட்டில் மாட்டாமல் பார்த்துக்கோங்க. சென்ட்ரு வந்தவொடனே இந்த மாதிரி லேபிள் நான் சாம்பிளுக்கு இந்த லேபிள் வைக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி லேபிள் தர்றாங்களோ அந்த மாதிரி லேபிள் நீங்கள் வைக்கணும். அடியில் பீஸு உள்ளே போகாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம லேபிள் டேப் வச்சு லேபிள் வச்சாச்சு. பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும் தையல். உங்களுக்கு தையல் தெரியணுங்கிறதுக்காக நான் வேறு த்ரெட்டு போட்டிருக்கிறேன். நீங்கள் சேம் த்ரெட்டு தான் போடணும். இந்த மாதிரி கம்பெனிலேருந்து ஒரு நிறைய பீஸ் 100-200 பீஸ் தர்றப்ப நீங்கள் இந்த வேலை ப்ரெஷர் ஃபுட் சும்மா மாற்ற வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு ஸ்லிட் அடிச்சுட்டு 2வது நீங்கள் லேபிள் வைக்கிறதுக்கு ப்ரெஷர் ஃபுட் மாற்றி அந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் வீடியோ பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.